வரதுக்கு முன்னுக்கு வந்து இவங்களை வந்து நாங்கள் தூக்கிக்கிட்டு தான் வந்தோம். ஏன்னா அவ்வளோ மோசமாக இருந்தாங்க. நான் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போனேன். அங்கே வந்து ஒன்றுமே இல்லைன்னு சொன்னாங்க உடம்புல. ஆனால் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் 4 நாள் ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்தாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ஃபிக்ஸ் மாதிரி வந்துருச்சு. அப்போ இந்த ஆயுர்வேதிக் தெரிஞ்சு தான் நாங்கள் இங்கே கூட்டிகிட்டு வந்தோம். வரும்போது ரொம்ப மோசமாக தான் வந்தாங்க. ட்ரீட்மெண்ட் எடுத்து 21 நாளில் அவங்களுக்கு சரியாக போயிடுச்சு. இப்போ 21 நாள் மேலே ஆயிடுச்சு. இப்போ உங்கள் முன்னுக்கே பாருங்கள், நல்லா பேசுகிறாங்க, நல்லா நடக்கிறாங்க. எல்லாம் அப்போ அந்த மயக்கம் அதெல்லாம் எதுவுமே இல்லை இப்போதைக்கு. இந்த ஆயுர்வேதிக் வந்து நான் ரொம்ப நன்றி சொல்லுவேன். ஓகே, நான் உங்களுக்கு ஒரு கேள்வி கேட்குறேன். இவங்களை கூட்டிகிட்டு வரக்குள்ள மயக்க நிலையில் தான் இங்கே வந்தாங்க. இவங்களால பேச முடிஞ்சிச்சா? பேச முடியாது. ஆமாம், ஒன்றுமே செய்ய முடியாது. திக்குவாங்க, திக்குவாங்க. வாயில் பேச்சு வரும், ஆனால் வராது, திக்குவாங்க. இங்கே வந்து எத்தனை நாளில் பேச்சு வந்துருச்சு அவங்களுக்கு? பார்க்க போனால் அவங்க வந்து ஒரு 10 நாள்ல கொஞ்சம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. எதனால இவங்களுக்கு இப்படி ஆனிச்சு? அவங்க காலேஜில் மயக்க போட்டு விழுந்துட்டாங்க. நாங்கள் மயக்க போட்டு விழுந்தனா தான் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போனோம். ஆனால் இங்கே வந்து தான் தெரியும் அவங்களுக்கு மண்டை அடிபட்டுருச்சு அந்த மாதிரிட்டு. ஓ சரி. அம்மா வணக்கம் சொல்லுங்கள். பேச ஆரம்பிச்சிட்டிங்க. இப்போ மயக்கெல்லாம் வருதா உங்களுக்கு? வரல. ஓகே சரி. நீங்கள் வந்து இங்கே வந்திருக்கிறீங்க இன்றைக்கி ஃபர்ஸ்ட் டைமாக, சரிங்களா? எதனால் இங்கே வந்தீங்க அதை சொல்லுங்கள் பார்ப்போம். வணக்கங்க. நான் வந்து இவங்க பார்க்கும்போது இவங்களோட கண்டிஷன் வந்து ரொம்ப மோசமாக இருந்துச்சு. வீட்டில் நான் பார்க்கும்போது இப்போ இங்கே கூட்டிகிட்டு வந்து அவங்க மருந்து சாப்பிட்டு இவ்வளோ பேசுகிறாங்க, நடக்கிறாங்க. அப்படிங்கும்போது சரி என்னத்தாங்க பண்ணுறாங்கன்னு பார்ப்போம் அப்படின்னு தான் நான் வந்தேன். என்னங்க அப்படி பண்ணாங்க? இல்லை ஒன்றும் செய்யல. அது தைலம் வச்சு தேய்ச்சாங்க. இதை தான் நான் பார்த்தேன். ஆனால் என்னால் என்ன சொல்கிறதுன்னு தெரியல. குச்சை வச்சு அடித்தாங்களா? அப்படிலாம் இல்லை. ஆனால் நம்ப முடியல, ஆனால் நம்பித்தான் ஆகணும். சரிங்க. சரி, இதை பார்த்துட்டு இருக்கவங்க என்ன சொல்ல விரும்புகிறீங்க? இந்த ஆயுர்வேத ட்ரீட்மெண்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் வெளியில் போய் காசை கொட்டுறதுக்கோட இங்கே வந்து பார்த்து நல்லபடியாக இருக்கணும்.